வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது, சின்ன குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிக்கிருச்சுன்னா, சளி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா குழந்தைங்களால் மூச்சு விட முடியாது. ஒரு மாதிரி தொண்டையில் கரு கருன்னு சத்தம் கேட்கும். அப்படி இருக்கும்போது குழந்தைங்க தூங்கவும் முடியாது, முழிச்சு இருக்க வந்தாலும் பிள்ளைய ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கும். அப்படி குழந்தைகளுக்கு உள்ளே எதுவுமே கொடுக்காம அந்த சளியை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஜிகே ஹோம்லி டிப்ஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே வர பெல்லை டச் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எல்லாருமே குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாலே உடனே நம்ம தேடுறது ஏதாவது சிறப்பு தான். இந்த சிறப்பை கொடுத்தா சரியாக போயிடும், அதை கொடுத்தா சரியாக போயிடும்னு மாறி மாறி ஒவ்வொரு சிறப்பாக கொடுப்போம். ஆனால் குழந்தைங்களுக்கு சிறப்பு நீங்கள் டெய்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே சளி அதிகமாகி அந்த கரெக்டுன்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை நம்ம உள்ள பிள்ளைகளுக்கு டானிக்கோ வேறு ஏதாவது ஒரு கஷாயம் மாதிரி குடிக்காமல் எப்படி சரி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஏதாவது ஒரு கஷாயம் குடித்தோம்னா அந்த சத்தம் இருக்காது, சளி குறைஞ்சிரும். குழந்தைங்களுக்கு அப்படி கொடுக்க முடியாது. டானிக் கொடுத்தும் நிறையா குழந்தைங்களுக்கு இந்த சளி குறையலை அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரே நாளில் அது போட்ட ஒரு மணி நேரத்துலேயே அந்த கருன்னு சத்தம் குறையிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இந்த எண்ணெய் லேசாக சூடாகட்டும், ரொம்ப சூடாகக்கூடாது. லேசாக சூடானோடனே அதில் 2 கற்பூரத்தை அதில் சேர்த்துக்கிறலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கற்பூரம் இருக்கும், அதில் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் ஓரளவு சூடான முன்னையே இது போட்டுறணும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நெருப்பு மேலே வர்ற மாதிரி இருக்கும். அதனால் லேஸ் சூடு இருக்கும்போதே இதை போட்டுருங்க. போட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் லேசாக கரைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடம் லேசாக சுற்றுனீங்கன்னா சூடம் கரைஞ்சிரும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த எண்ணெயை ஆற வச்சிடலாம். நம்ம சூடான பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால இந்த எண்ணெய் ஆறுறது குறைஞ்சி 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் கழித்து இப்படி லேசாக தொட்டு பாருங்கள். லேசான மிதமான சூடு இருந்தது அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நம்ம கைக்கு பொறுக்கிற சூடு பார்க்கக்கூடாது. குழந்தைங்க உடம்புக்கு எந்த சூடு சரியாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். நம்ம கை பொறுக்கிற சூடை விட மெல்லிசான இருக்கணும் சூடு. அந்த சூடு இருக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து தடவ ஆரம்பிங்க. குழந்தைங்களுக்கு நெஞ்சு பகுதியிலேருந்து கீழ்ப்பக்கமாக தடவணும். குழந்தைங்க கழுத்துலேருந்து நெஞ்சு பகுதி வயிறு வரைக்கும் நம்ம தடவிட்டு பின்னாடி முதுகு பக்கமும் மேலேருந்து அப்படியே கீழே தடவணும். இது குழந்தைங்க தூங்கும்போதும் செய்யலாம், முழிச்சிருக்கும் போதும் செய்யலாம். இன்னும் சளி அதிகமாக இருக்குது, குழந்தைங்க முழிச்சிருக்கும் போது செய்ய முடியாது அப்படின்னா அதுக்கு இன்னொரு முறையை ஃபாலோ பண்ணணும். அதுக்கு இதே எண்ணெய் தான் வேணும். இதே எண்ணெயோட ஒரு அகல் விளக்கு ஏதாவது எடுத்துக்கோங்க. இல்லைனா நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்குனாலும் சரி, அதை பொருத்தி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெத்தலை வேணும். இந்த வெத்தலையை இந்த விளக்கில் லேசாக வாட்டணும். இப்போ எதுக்கு நம்ம விளக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா, நம்ம எந்த எண்ணெய்னாலும் இதுக்கு ஊற்றலாம். இந்த எண்ணெய் ஊற்றணுமா அந்த எண்ணெய் ஊற்றணுமான்னு இல்லை. எந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுறீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதை நம்ம கேஸ் அடுப்பில் காட்டக்கூடாது, அது மட்டும்தான் முக்கியம். இப்படி லேசாக அந்த வெத்தலையை கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கோங்க. வெத்தலை ரொம்ப சூடு ஏறக்கூடாது, ஓரளவு சூடு இருக்கணும். இந்த பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் அதிகம் இருக்கணும். சூடு நல்லா ஏறலாம், கூட தடவை வச்சு பண்ணிக்கிறேங்க. இந்த அளவுக்கு நல்லா சூடாகட்டும். சூடாகும்போது லேசாக அந்த வெத்தலையோட வாசம் நமக்கு வரும். வெத்தலையும் நல்லா தளர்ந்துவாக இருக்கும். இப்போ இந்த அளவு இருக்கும்போது எண்ணெய் லேசான சூடு இருக்கும். அந்த எண்ணெயும் இந்த வெத்தலை கூட சேர்த்து அப்படியே நல்லா தடவி விடுங்க. இப்போ இந்த வெத்தலை இருக்கிற சூடும் அந்த எண்ணெயும் சேர்ந்து இதை அப்படியே நம்ம குழந்தைங்க நெஞ்சு பகுதியில் வச்சிடணும். வச்சுட்டு இப்படி தடவி விட்டுறணும். இது குழந்தைங்க தூங்கும்போது தான் செய்ய முடியும், முழிச்சிருக்கும்போது செய்ய முடியாது. குழந்தைங்க தூங்கும்போது இப்படி செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க நெஞ்சு சளி உடனே இறங்கிடும். இந்த வெத்தலையில் மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களோட நெஞ்சு சளியை குறைக்கிறதுக்கு வெத்தலை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வெத்தலைச்சாரை உள்ளேயும் கொடுக்கலாம். அது எப்படி அப்படின்றத இன்னும் அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம உள்ளே கொடுக்காம வெளியில் கொடுத்தே அந்த சளியை எப்படி குறைக்கலாம் அப்படின்றது தான் பார்த்துருக்கோம். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க ஒரே நாள்லேயே நல்லா ரெக்கவர் ஆயிடுவாங்க. குழந்தைங்களுக்கு எவ்வளோ சளி இருந்தாலும் இதை ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் செய்யுங்க. ஒரு நேரத்துலேயே சரியாக வந்துடும். சரியாக வரலைன்னா மறுநாள் இதே மாதிரி ஒரு தடவை செய்யுங்க, சரியாக வந்துடும். குழந்தைங்க சளினால் அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னா இதே மாதிரி ரொம்ப எளிமையான இயற்கையான வீட்டு வைத்தியத்தை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு ஜிகே ஹோம்லி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.